Do you feel like இது ஸ்பெசிஃபிக் சவுண்ட்ஸ் வந்து ஈவில் கேரக்டர்ஸுக்கு லெண்ட் ஆகும்? இஸ் தேர் அதில் ஒரு கணக்கு இருக்கா? Actually, there is one, at least there used to be one thought process. என்னன்னா ஒரு மாதிரி சவுண்ட்ஸ் தான் வந்து வில்லனுக்கு இருக்கணும்னு ஒரு இது இருக்கும்ல. இப்போ அதை நம்ம இரேஸ் பண்ணிட்டு இப்போ ஹீரோக்கு நம்ம என்ன சவுண்ட் போடுவோமோ அதை நம்ம வில்லனுக்கு போடலாம் தான். லைக் ஆல் திஸ் சிங்கார் சிங் ஸ்டில் ஹேஸ் ஒன் லிட்டில் வில்லனிக் டச். ஆமாம். பட் இஃப் யூ லுக் அட் பாப்லோ சந்தனம் ஆர் whatever the other ones, அந்த ஆட்டோலேருந்து ஒரு முதல் முறை வரும்பொழுது அதை நான் எடுத்து ஐ கேன் ஈவன் புட் இட் ஃபார் த protagonist of the film. So we wanted to change that whole thing. So basically it's just small like you just try to flip small things இல்ல. நான் நேற்றுக்கு ஒன்று இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணேன். இது இந்த சந்தனம் வந்து ஆட்டோலேருந்து வெளியே வர அந்த சீனில் மியூட் போட்டுட்டு வேற ஒரு மிஸ்டர் கமல்ஹாசன் படம் தேவர் மகனுக்கு போயிட்டு பொட்டிப்பாடி பொண்ணையோடைய ஒரு சோக வெர்ஷன் ஒன்று இருக்குது. வானம் தொட்டு போனா அப்படி ஒன்று வரும்ல, அது ஒன்று அந்த இடத்துல போட்டுட்டு எப்படி இருக்குது இது பார்க்குறதுக்கு அப்படின்னா ஐ வாஸ் அமேஸ்ட் அட் ஹவு சடன்லி இட் லுக் லைக் சந்தனம் ரொம்ப பாவமான ஒரு மனுஷன். இந்த மனுஷனை கொலை பண்ண வச்சிட்டிங்களேடா, நல்ல மனுஷனை போய் இப்படி பண்ண வச்சிட்டிங்களே. It's very very true. We actually have we have been blessed with one power that we can actually kind of change what the scene is trying to say. So it's அது ஒரு fine line that we have to tread it carefully because sometimes we can also go a little overboard.